Hello everyone, N.NAVEEN Kumar. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக டெமோலேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வாட்டர் ப்ரூஃபிங் வந்து பண்ண போகிறோம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். ஒன்று ப்ளம்பிங் பைப் லைன்லாம் போட்டு பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளம்பிங் பைப் லைன்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போட்டு பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாட்டர் ப்ரூஃபிங்ன்றது வந்து முடிச்சிட்டோம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங் வந்து முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நிற்க வைப்போம். அப்படின்னா வாட்டர் ப்ரூஃபிங் வந்து பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு டைம் வந்து கொடுப்போம். தண்ணி வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணி லீக் ஆகுதா இல்லை அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லீக் ஆகலை, கீழே வந்து லீக் ஆகுது. இது எப்படி வந்து லீக் ஆகுது அப்படின்னா கீழே இப்போது இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜெயின்ஸ் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கன் கொடுத்துட்டு, சங்கன் அப்படின்னா ஒரே ஃப்ளோரிங் லெவல்ன்றது வந்து ஒரே லெவல் இருக்கும். சில இடத்துல பைப் லைன்லாம் கீழே இருக்கும். சங்கன்னாலே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆகியிருக்கும் ரூஃபு. இப்போது சில கார் பார்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் வந்து ஒரே லெவல் இருக்காது, பீம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4/6 4/8 வந்து ஒரு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்ட் ஆகி கீழே வந்துருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் சங்கன்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து ப்ளம்பிங் பைப் லைன்ஸ்லாம் வந்து போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. பட் என்னென்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸும் வந்து தனியாக க்ரியேட் பண்ணி பைப் லைன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வீட்டுக்கு வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கீழே வீட்டுக்கு வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நம்ம மேலேருந்து பைப் லைன்லாம் போட்டு கூட பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா சங்கன் பைப் லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பட் என்னென்னா கீழே வீட்டில் பைப் லைன் வந்து வர மாதிரி தான் இதில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா இதில் வந்து கம்ப்ளீட்டாக வாட்டர் ப்ரூஃபிங் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அவுட் பைப் லைன் ஒன்று கொடுப்போம். இப்போ டைல்ஸில் வந்து லீக்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா தனியாக வந்து ஒரு ட்ரைன் பைப் ஒன்று சின்னதாக வந்து ஒரு 1 இன்ச் அந்த மாதிரி கொடுப்போம். கிளைண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏன் அப்படின்னா நம்ம வந்து காங்க்ரீட் வந்து உடச்சி அந்த ஒரு பைப்புன்றது வந்து வெளியே தள்ளி இருக்கணும். இப்போ நீங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு அவுட்ரு வந்து பாருங்களேன், அதோட வேஸ்ட் வாட்டர் அதுக்கப்புறம் வந்து ட்ரைனேஜ் பைப் 2 பைப் வந்து இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் பைப்புன்றது வந்து சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி வச்சாதான் கீழே வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகாது. அந்த மாதிரி வைக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அது தான் ப்ராப்பர் ஒர்க்கு. இந்த வீட்டில் வந்து வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இது அப்பார்ட்மெண்ட்டு தான் 4th ஃப்ளோர். அதனால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த 4 இன்ச் பைப்லேயே வந்து கட் பண்ணி ஒரு பைப் மாதிரி வச்சுருக்கோம். இதுதான் கரெக்டான ஒர்க் அப்படின்னா இதெல்லாம் கரெக்டாகவே கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணவே கூடாது. அது ப்ராப்பராக வந்து பண்ணணும் அப்படின்னா உடச்சி ஒரு 1 இன்ச் பைப் வந்து தனியாக வந்து நம்ம வெளியே தள்ளி இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங்லாம் பண்ணி ஸ்லோப் வந்து அந்த ஒரு 1 இன்ச் பைப்பு கிட்ட வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ப்ராப்பராக இருக்காது. இது மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதோடய வேஸ்ட் வாட்டர், இப்போது குளிக்கிற வாட்டர் பைப் ஒன்று இருக்கும், வாஷ் பேஷன், அதுக்கப்புறம் வந்து ட்ரைனேஜ் பைப் இல்லாமல் தனியாக ஒரு பைப் வந்து போட்டிருப்பாங்க. வேஸ்ட் பைப் லைன் வச்சுக்கோங்களேன். அந்த வேஸ்ட் பைப் லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து ஒரு பைப் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க். இப்போ நான் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. நான் கிட்டேருந்து பண்ணுறதுனால அந்த ப்ராப்ளம்ன்றது வந்து வராத அளவுக்கு பார்த்துப்பேன். இந்த ஐடியாவே வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையாவது கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொன்னீங்க அப்படின்னா திருப்பி வந்து வாட்டர் வந்து ரிவர்ஸ் ஆகிடும். வாட்டர் வந்து எப்படி ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்னா அந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ் ஆகிடுச்சுன்னா உள்ளே பாத்ரூம்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துடும். அதுனா சங்கன் வந்து ஃப்ளோர் இருக்குது இல்லையா, அந்த ஃப்ளோருக்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரிட்டர்ன் ஆகிடும். அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நார்மலாக வந்து என்ன ப்ரொசீஜரோ அது மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு பைப் லைன் வருது அப்படின்னா அந்த பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து கொடுக்காம லைட்டாக வந்து வளைச்சி அந்த சங்கன் பைப் லைன்லாம் கொடுக்கறதுனால அந்த பைப்பே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உடஞ்சிருச்சு. நான் அந்த வீடியோ வந்து காமிக்கிறேன் பாருங்கள், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது சங்கன் கீழே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, அந்த கோர் கட்டிங் ஹோல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுதான் ரூஃப் வச்சுக்கோங்களேன். இதுதான் ரூஃப் அப்படின்னா அந்த கோர் கட்டிங் வந்து ஹோல்ஸ் வந்து போடுங்க. இதுதான் ஸ்பாட் லைட்ஸ். இந்த ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இருக்கணும். இந்த ஹோலுக்கும் இன்னொரு ஹோலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூட்டி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் பண்ணும்போது பைப் லைன்ன்றது வந்து ஈஸியாக வந்து இன்ஸ்டால் பண்ணலாம்.
இந்த பாத்ரூமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோர் கட்டிங் வந்து ஒரு 3 இன்ச்சஸ் வந்து தள்ளி போட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு 1 இன்ச்சுனாலே பாருங்களேன், பைப் வந்து வளைக்க முடியாது ப்ராப்பராக. பட் என்னென்னா 3 இன்ச்சஸ் தள்ளி போடும்போது அந்த பைப்பே வந்து பார்த்திங்கன்னா உடச்சிட்டு மெட்டல் பேஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒர்க்கு. ஏன்னா இதில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வாட்டர் ப்ரூஃபிங் எல்லாத்தையும் வந்து பண்ணி திருப்பி வந்து அந்த பைப் லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த 9 ட்ராப்னு சொல்லுவாங்க, ஃப்ளோர் ட்ராப்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளோர் ட்ராப்பையும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துகிட்டு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா சங்கனுக்கு கீழே வந்து நம்ம அப்படி பண்ண முடியாது. ஏன்னா மேலே வீட்டில் ஒரேடியாக வந்து ஒர்க் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது, தவிர நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஃப்ளோர் டாப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட் பண்ணி உடச்சிட்டாங்க. இந்த வீடியோ வந்து பாருங்கள், இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். தெரியுதுங்களா? இங்கே இந்த இடத்துல வந்து கிராக் விட்டுருக்கு. அவங்க வந்து ஜஸ்ட் மேக்கப் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? ஆமாம், இந்த மேலெல்லாம் మనకి అడిపని బాగుంది.
கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப் லைன் வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பட் என்னென்னா இந்த இருக்கிற ஹோல்ஸுக்கும் இதுக்கும் வந்து மேட்ச் ஆகலை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து உடஞ்சிடுச்சு. அந்த உடஞ்சதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்போலாம் போட்டு ஒரு வேறு லைனில் வந்து கொண்டு வந்திருக்கோம் கம்ப்ளீட்டாக. ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு பைப் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த சைடு வந்து எதுவுமே கிளைண்ட் சைட்லேருந்து உடைக்கக்கூடாது, உடைச்சிட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பைப்புக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைன் பைப்புன்றது வந்து ஒரு எல்போ மட்டும் வச்சுருக்கோங்க. பேக்கிங் ப்ராசஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. பட் என்னென்னா டைல்ஸில் வந்து லீக் ஆகிடுச்சுன்னா இது வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா, இது பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் நார்மலாக வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி வந்து ரிவர்ஸ் ஆகிடும். தண்ணி வந்து ரிவர்ஸ் ஆகிட்டு திருப்பி உள்ளே வந்துடும். அதனால இது வச்சு பண்ணும்போது ப்ராப்பராக பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.